விழுதுகள் அமைப்பை திறம்பட நடத்துவதோடு மட்டுமல்லாமல் மாதந்தோறும் இலக்கியவாணர்களையும் கவிஞர்களையும் அழைத்து கவியரங்கங்களையும் பட்டிமன்றத்தையும் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்ற விழுதுகள் ஐயா பிள்ளை அவர்கள் இங்கே வரவேற்பை நிகழ்த்துவார்கள். இந்த விழாவினுடைய கதாநாயகன் எங்களுடைய அண்ணன் ஆனைவாரி ஆனந்த் அவர்களுடைய 75ஆம் அகவை. இதை முன்னிட்டு இங்கு சிறப்பான ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டு அவரை வாழ்த்துகின்ற முகாம் இன்றைக்கு சீரோடு சிறப்போடு செய்தியாளர் வளப்போடு நடைபெற இருக்கின்றன என்பதை நீங்கள் அறிவீர்கள். சாதாரணமாக ஒரு பிறந்த நாள் விழாவை மட்டும் வைத்து அவரை வாழ்த்துவது பெரிதல்ல என்று கருதி அதை முன்னிட்டு ஆனைவாரியார் அவர்களுடைய மனதுக்குள் எப்பொழுதுமே ஔவையார் இருப்பார். அந்த ஔவையாரை பற்றியும் அவர் எழுதிய கொன்றை வேலனை பற்றியும் இவ்வளவு சிறப்பாக ஒவ்வொரு தலைப்பிலும் ஒரு கதையை எழுத சொல்லி மொத்தம் 97 பேர். அதுல பார்த்தாக்க 53 பேர் பெண்களாக தான் இருக்கிறாங்க. அதுல பெண்கள் அதிகமாகவும் ஆண்கள் கொஞ்சமாக இருக்கிறாங்க. இருந்தாலும் அந்த அளவுக்கு சிறப்புகள் மகளிருக்கு தரப்பட்டிருக்கிறது. அவருடைய உள்ளமும் ஒரு மகளிருக்குள்ள மென்மையான உள்ளம், அன்பான உள்ளம். அவருடைய ஆற்றலை சொல்ல வேண்டுமானால் நிறைய நேரங்கள் எடுக்கப்படும். அவரை பற்றியெல்லாம் பிறகு பேச வர இருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு வழங்குகிற இருக்கின்ற அருமை கவிஞர் பெருமக்களே, இந்த நிகழ்ச்சியில் பல மைல் தூரம் பேருந்துகளிலும் தொடர் வண்டிகளிலும் வந்திருந்து அவருக்கு எப்படியாவது ஒரு சிறப்பை செய்ய வேண்டும் என்பதற்காக எங்களுடைய சேத்தியாத்தோப்பு தமிழ் மன்றத்தின் நிர்வாகிகளே, உறுப்பினர்களே, பொறுப்பினர்களே, அந்த அமைப்பு நன்றாக இருக்க வேண்டும் நினைக்கின்றவர்களே, இங்கு வந்து அவரை வாழ்த்த வேண்டும் என்று நினைத்தாலும் வர முடியாமல் இருக்கின்ற அந்த நண்பர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நன்றி கலந்த வணக்கங்களை அவர்களை எல்லாம் வருக என்று வரவேற்கின்றேன். காவிநாதன் அவர்களை தலைமையாற்ற அன்போடு அழைக்கின்றோம். அருமை சகோதரிகளே, தோழர்களே, இந்த அரிய பெரிய நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிற ஆனைவாரி அவர்களே, அவருடைய துணைவியார் அவர்களே, அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வாழ்த்தினை பாராட்டி, இந்த நிகழ்ச்சி என்பது இந்த நிகழ்ச்சியை நடத்துகின்ற ஆனைவாரி அவர்கள், ஆனைவாரி துணைவியார் அவர்கள், ஆனைவாரி பிள்ளையார் அவர்கள் எல்லாம் சேர்ந்து நடத்துகின்ற ஒரு எளியவர்கள் நடத்துகின்ற வலிய நிகழ்ச்சி. இவரிடம் ஆனைவாரிடம் ஒரு சிறந்த ஒரு பெரிய பல்கலைக்கழகம் இல்லை, மிகப்பெரிய தொலைக்காட்சி இல்லை, மிகப்பெரிய பத்திரிகை இல்லை. இதையெல்லாம் மீறி தன்னந்தனியாக தன்னுடைய குடும்பத்தை வைத்துக் கொண்டு இவ்வளவு பெரிய அரிய நிகழ்ச்சி நடத்துவது என்பதை அவருடைய நெஞ்சார்ந்த விரிந்த தமிழ் உணர்விற்கு நாம் எல்லாம் தலை சாய்த்து பாராட்ட வேண்டும், வாழ்த்த வேண்டும். அவரை மேலும் மேலும் இந்த நிகழ்ச்சியை இப்படி தமிழ் படி ஆற்ற வேண்டும் என்றும், தமிழ் உண்டு, தமிழ் மக்கள் உண்டு, என்னாலும் தமிழுக்கு செய்வோம் நல்ல தொண்டு என்று சொல்லுகின்ற பெரும் உள்ளம் படைத்த ஆனைவாரி அவர்களை நான் பாராட்டி மகிழ்ந்து, தமிழா தலைநிமிர் அருமையான தலைப்பு. நம்முடைய ஆனைவாரியை பொறுத்த மட்டிலும் தமிழை நேசித்து, தமிழை வாசித்து, தமிழ் கூறும் நல்லுலகிலே தமிழுக்கு சிறப்பினையும் இந்த மாணவர்களுடைய அரங்கத்தை சிறப்பாக நடத்துவதோடு மட்டுமல்லாமல் இதிலே உள்ள நல் முத்துக்களை எல்லாம் எடுத்து இன்றைக்கு கவிஞர்களாகவும் அறிஞர்களாகவும் பல்வேறு படைப்பாளிகளை உருவாக்கிய பெருமை ஆனைவாரியார் அவர்களை சாரும். இந்த அருமையான தலைப்பிலே முதலிலே பாட மங்களம் பா சுகுமாரன் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். தமிழா தலை நிமிர், தாழ்ந்து விடாதே எதிலும், இமையளவும் ஏமாற வேண்டாம், இடரெனினும் எதிர்த்து வாழ், திமிர் கொண்டு திரும்புவாய், தீயோரின் செயல் ஒழிய, அமிர்தமாம் தமிழ்ச்சுடரை அவனியில் பரவச் செய்வாய், உலகெங்கும் உன் செயல்கள் உன் பெயரை சொல்ல வேண்டும், பல கலைகள் கற்று நீ இப்பாரினை ஆள வேண்டும்,
சில பல சூழ்ச்சிகளால் உன் சிறப்பினை மங்கச் செய்வோர் அலறியே அடங்க வேண்டும். ஆர்த்தெழு தமிழாணி. அச்சத்தை அகற்றி வாழு, ஆற்றலை வளர்த்துக்கொள், துச்சமாய் தூக்கி போடு, துயரென்று எதுவரினும் இச்சை கொண்டு பாடுபடு, இன்னுயிராய் தமிழை என்ன. உச்சியிலே உயர வேண்டும் உன் தமிழினம் எங்கும் என்றும். தாழ்ந்து விட்டான் தமிழன் என்றால் தன்மானம் எங்கே எங்கே, விழுந்து விட்டான் தமிழன் என்று வீணர்கள் பேச கேட்டால் விழுந்தது எதனால் என்று வீருடன் நினைத்துப்பார். ஆழ்ந்து நீ எண்ணி எண்ணி ஆற்றலால் பகை முடிப்பாய். வீரம் கொண்ட தமிழினம் வீணாய் போனது எதனாலே? ஈரம் கொண்ட நெஞ்சினராய் எவரையும் காத்து வாழ்ந்தவர்கள் ஓரம் ஒதுங்கி இருக்கின்றார், உரிமை மறந்து வாழ்கின்றார். சீராய் சிறப்பாய் வாழ்வதற்கு சீரிய முயற்சிகள் எடுத்திடுக. சினிமா கவர்ச்சி கேளிக்கை சிதறச் செய்யும் உன் வாழ்வை கனியாய் இனிக்கும் வாழ்விற்கு கடமைகள் ஆற்றி பழகிடுக. தனித்துவம் கொண்ட தமிழா நீ, தாயகம் போற்ற தலை நிமிர்வாய். இனியும் இதுபோல் கூடிடுவோம், என்றும் எழுச்சி காட்டிடுவோம். அடுத்து வருகின்ற கவிஞர் காஞ்சிபுரத்திலே சிறப்பாக பணியாற்றுகின்ற செல்வி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். உரன்மிகு வீரம் செறிந்த நம் மண்ணின் விளைச்சல் நீ, திறன்மிகு கலைகள் தழைத்த உரன்மிகு வீரம் செறிந்த நம் மண்ணின் விளைச்சல் நீ. வீண் போகாதே, நாளும் உழைத்திடு நாளை நமதாகிட, நாளும் உழைத்திடு நாளை நமதாகிட. உன் சிறப்பால் தனித்து நில், உன் செயலால் துணிந்து சொல், தன்னிகரற்றவன் நீ என்று. உன் சிறப்பால் தனித்து நில், உன் செயலால் துணிந்து சொல், தன்னிகரற்றவன் நீ என்று. தமிழா தலை நிமிர், தமிழா தலை நிமிர். வணக்கத்துடன் நன்றிகள். அடுத்து கோலமிடுகின்ற கவிஞர் இவர். எல்லா இதழ்களிலும் இவருடைய கவிதை நிச்சயமாக இருக்கும். அதே போல ஒரு அற்புதமான கவிஞர் கவிக்கோலம் கிருஷ்ணமூர்த்தி அவர்களை கவிதை பாட அன்போடு அழைக்கின்றேன். உறங்கியது போதும் இங்கே உயர்வு உயர்ந்தோரும் சமுதாயம் உலகமைக்க, உறங்கியது போதும் இங்கே உயர்வு கொண்டு உயர்ந்ததொரு சமுதாயம் உலகமைக்க, உறுதியுடன் செயலாக்கு உழைப்பை நல்கு, உறுதியுடன் செயலாக்கு உழைப்பை நல்கு. உயிர் மூச்சாய் தமிழ் இனத்தை தமிழ் இனத்தின் உயர்வுக்காக சிறப்பாக சிந்தித்து செழுமை பூக்க, செங்குருதி சிந்திடவும் தயங்கிறாதே. உயிர் மூச்சாய் தமிழ் இனத்தின் உயர்வுக்காக சிறப்பாக சிந்தித்து செழுமை பூக்க, செங்குருதி சிந்திடவும் தயங்கிறாதே. அறநெறியை பின்பற்றி அமைத்து காட்டு, ஆர்ப்பரித்து நீரு தமிழா இங்கே. அறநெறியை பின்பற்றி அமைத்து காட்டு, ஆர்ப்பரித்து நீருக தமிழா இங்கே. பழுதாசி அழியும் உன்னை படர நன்மை, பழுதாசி அழியுள்ளே படர நன்மை. பக்குவமாய் தொண்டாற்றி பயனை பெய் பெய். பழுதாகி அழியும் உன்னே படர நன்மை, பக்குவமாய் தொண்டாற்றி பயனை பெய் பெய். வெகுதென்ன தாங்கி விடு வெளியெழுந்தன்னை, வித்துண்ட ஓயாது விளையும் வெற்றி, வித்துண்டு ஓயாது விளையும் வெற்றி. மழுப்பது செய்யாது மமதை ஓட்டி, மக்களிடம் மனம் குளிர பணிகள் ஆற்றி. என் தமிழா இளைய தோழா, ஏற்றமொரு சமுதாயம் இழைக்க இங்கே. ஊழலிலே உயர்ந்திட்ட உயர்வில் நிற்பர், உழைப்பாளர் உதிரத்தை உறிஞ்சி சாய்ப்பர். ஊழலிலே உயர்ந்திட்டே உயர்வில் நிற்பர், உழைப்பாளர் உதிரத்தை உறிஞ்சி சாய்ப்பர். ஆழமான அறநெறியை அடித்து பொல்லா ஆணவத்தில் குளித்திடுவர் அகதை கொண்டோர். சூழ நலம் வாழ்ந்திடுவர், சுற்றி சுழன்றுவர், சிகித்திரவை வகை செய்யும் சுனாமி நெஞ்சர். வாழலாமா மண்ணுதறி விளைவே தீயோர், விடியலனை நெய்திடவே வேகை இங்கே. நன்றி, வணக்கம். காஞ்சிபுரத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற சசிகலா அவர்களை அன்போடு அழைக்கிறோம். தமிழா தலை நிமிர். தமிழ்தாய் பெற்றெடுத்த அக்னி குஞ்சுகள் நாம், தமிழ்தாய் பெற்றெடுத்த அக்னி குஞ்சுகள் நாம். தமிழ் பேச்சின் கதகதப்பில் சூடேற்றி சிறகு முளைத்து தமிழ் புதல்வராய் மெல்ல தமிழை வளர்த்தெடுக்க, தனி தமிழை தரணியெல்லாம் சொல் கீச்சுக்களாய் ஒளி வீசி தமிழ் மன்றங்கள்
கேட்டியார் தோப்பு போன்ற தமிழ் மன்றங்கள் அமைத்து நூல்கள் பல படைக்கின்றோம். இதை உணர்ந்து தமிழா தலை நிமிர். தமிழனின் நிலப்பரப்பில் அகழ்ந்தெடுத்த பொருள்கள் எல்லாம் தமிழ் குடியின் தொன்மையை தொல்லுலகில் பேச வைக்கும். தழைத்திடும் மொழிகளுக்கெல்லாம் தாயாய் இருந்திங்கு தந்திடும் தெய்வமாம் புதுச்சொற்கள் படைத்திடும். தமிழுக்கு அணி சேர்த்திடும் தொல்காப்பியத்தை மகுடமாக்கிட்டோம். இதை உணர்ந்து தமிழா தலை நிமிர். தமிழ் மறை தந்து குமரி கடலில் உயர்ந்தோங்கி நிற்கும் வள்ளுவரும், தமிழ் சுவடிகளை படிக்கும் வகை பதிப்பித்த தமிழ் தாத்தாவும், தமிழ் சிற்பங்களை கம்பீரமாய் கோலோச்சிய ராஜராசனும், தமிழ் நடையை எளிமையாய் தேமதுரமாக்கிய தமிழ் தென்றலும், தமிழ் பாமரருக்கும் புது கவிதை தந்த பாரதியும் முப்பாட்டர்களே. இதை உணர்ந்து தமிழா தலை நிமிர். தமிழக ஆணைகள் பிற மொழி கலப்பின்றி வெளிவருவதும், தமிழ் பலகைகள் அறிவிப்பை தமிழிலே எழுதுவதும், தமிழ் பெயரை பிள்ளைகளுக்கு சூட்டி மகிழ்வதும், தமிழ் பள்ளிகள் தாய் மொழி வழி தமிழ் கல்வி அளிப்பதும், தமிழ் உறவுகள் தமிழ் இணையத்தில் சொற்பொழிவாற்றி மகிழ்வதும் அறிந்து, இதை உணர்ந்து தமிழா தலைநிமிர் என்று தலைநிமிர்வோம், தரணியை ஆள்வோம் என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். என்று சொன்னாலே மதுர கவியை அறியாதவர் இல்லை. எழுத்திலும் புதுமை, எண்ணத்திலும் புதுமை, செயலிலும் தன்னுடைய திறமையை காட்டி அரங்கங்கள் தோறும் வருபவர், அதிரடியாக கவிதையை தருகின்ற எங்கள் மதுர கவி மரத்தமிழ். திசைகள் எட்டும் திரும்பட்டும், தீப்பொறிதான் பரவட்டும், வசவு நெய்த வாயனைத்தும் வாழ்த்து பாடல் வடிக்கட்டும். திசைகள் எட்டும் திரும்பட்டும், தீப்பொறிதான் பரவட்டும், வசவு நெய்த வாயனைத்தும் வாழ்த்து பாடல் வடிக்கட்டும். தரணிக்காட்டின் தடங்கள் தோறும் தமிழர் கால்கள் படரட்டும், ஆர்ப்பரிக்கும் அலையும் கூட அமைதியோடு அடங்கட்டும். ஆர்ப்பரிக்கும் அலையும் கூட அமைதியோடு அடங்கட்டும். வீரம் உந்தன் நெஞ்சில் என்றும் வேள்வி தீயா எரியட்டும். வீணர் தம்மை வெகுண்டெழுந்து வீழ்த்தும் போதை கேட்கட்டும். பொருள் பெரிதாய் போற்றும் அந்த புள்ளர் பேச்சும் புசுங்கட்டும். பூமி பந்தின் புதுப்பொருளாய் பூந்தமிழே முழங்கட்டும். வாடா வள்ளி பூச்சரமாய் வதனம் பெற்ற வஞ்சியரும், கந்தனை நிகர்த்த காளைகளும் கலந்து செறிந்த தமிழ்நிலத்தில். வாடா மல்லி பூச்சரமாய் வதனம் பெற்ற வஞ்சியரும், கந்தனை நிகர்த்த காளைகளும் கலந்து செறிந்த தமிழத்தில். பாரதி கண்ட ஆறெல்லாம் பாலை வனமாய் பாய்கிறது, பாலாற்று மணல் என்று பாவிகள் விற்பது கேட்கலையா? சவளை பிள்ளை நீ என்று சாதனை செல்வன் மறந்தாயா? தமிழா, சவளை பிள்ளை நீ என்று சாதனை செல்வன் மறந்தாயா? சாவக முதலாய் சாதித்த சரித்திரம் தன்னை துறந்தாயா? இமயம் என்று கீழ்படிந்த இமயவரம்பன் பேரனடா, இமயம் என்று கீழ்படிந்த இமயவரம்பன் பேரனடா. இதயம் தனியே கருணை கொண்டும் இரும்பை ஒட்ட வீரனடா. தமிழர் பெற்ற பிள்ளைகளே தங்கத் தமிழை மறந்தாரா? பிறமொழி கற்க தடையில்லை, பீடுடை தமிழை முன்னிற்க. பிறமொழி கற்க தடையில்லை, பீடுடை தமிழை முன்னிற்க. எம்மொழி நீர் கற்றாலும் நம் தமிழ் வளர்க்க பயன்படட்டும். தனங்கள் கோடி பெற்றாலும் தாயை மறத்தல் தரந்தானோ? போனது போக வாருங்கள், போர்ப்படை ஒன்றை தாருங்கள். தங்கத் தமிழர் நாம் என்று தரணி என்றும் முழங்கட்டும். இழைத்தது போதும் இனியேனும் எழுந்து வாடா என் தமிழா. இமயம் போற்றும் சரித்திரத்தை எழுத வாடா என் தமிழா. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். அடுத்து கவிதை பாட சோமேஸ்வரி அவர்கள். தலைநிமிர் தமிழா. விவாத மேடைகளில் யார் தமிழர் என்ற விவாதங்கள். முத்தமிழும் நார்திசையில் முழங்கிட மூவியந்தர்களின் ஆட்சி. பூர்வக்குடி எங்கள் குடி, தமிழ் மொழியே முதன்மை மொழி. திருமூலரால் அருளப்பட்ட திருமந்திரம், தொல்காப்பியரின் இலக்கண நூல். தமிழனின் வாழியலுக்கு தெய்வ புலவரின் தெய்வ நூலே சாட்சி. அகநானூறும் புறநானூறும் தமிழனின் காதலையும் வீரத்தையும் பறைசாற்றும். தமிழ் வளர்த்த சங்கங்கள், அறத்தையும் ஆன்மீகத்தையும் வளர்த்த நூல்கள். வானளவு கோபுரங்கள் கட்டி கோயில்கள் கட்டி அறத்துடனே ஆட்சி புரிந்த மன்னர்கள்.
ஆழ்வார்களும் நாயன்மார்களும் போற்றி வளர்த்த ஆன்மீகம். ஆட்சியிலும் பெண்கள், அவையிலும் பெண்பார் புலவர்கள், கல்வியில் சிறந்து விளங்கிய தமிழர். உழுதுண்டு வாழ்ந்தோம் வாழையடி வாழையாக. பல தொழில் செய்து பொருள் ஈட்டினோம், இரத்தல் இழிவாக கருதிய தமிழர். கரையேழு வல்லர்களின் ஈகை குணம். ஆவிற்கும் நீதி வழங்கிய அரசன். இறைவனே என்றாலும் குற்றம் குற்றமே என வாதித்த புலவன். அரசனே என்றாலும் நீயே கல்வன் என துணிந்து நீதி எடுத்துரைத்த வீரமங்கை. புலியை முரத்தால் விரட்டிய தமிழச்சி. இன்னும் இன்னும் ஏராளம். தமிழரின் பெருமை மலையளவு, குன்றுமணி அளவே எடுத்துரைத்தேன். தலைநிமிர் தமிழா தலைநிமிர். மேற்கத்திய மோகத்தால் மண்ணின் மைந்தர்களின் அடையாளங்கள் மெல்ல மெல்ல மறைந்து போனது. கலாச்சாரமும் பண்பாடும் பயன்பாடற்று போகிறது. உண்ணும் உணவும் உறக்கமும் மாறி போயின. மதுவிற்கும் போதைக்கும் அடிமையானான். நேர்மறை சிந்தனையாளர்கள் எதிர்மறையாளர்களாகவும், எதிர்மறை சிந்தனையாளர்கள் நேர்மறையாளர்களாகவும் கொண்டாடப்படும் நிலை. எது அதிகமாக காட்சிப்படுத்தப்படுகிறதோ அதுவே ஆகி போகிறது. வந்தாரை வாழ வைப்போம் என பெருமை பேசியது போதும். நாம் வாழ்வது எப்பொழுது? அகப்பகை அழிந்து அறத்துடன் வாழ்வோம். தலைநிமிர் தமிழா தலைநிமிர். சிந்திப்பீர், செயலாற்றுவீர். வணக்கம். அடுத்து நம்முடைய அழைப்பினை ஏற்றி இங்கே வருகை தந்திருக்கின்ற ரவி அவர்கள். தமிழா தமிழா தலைநிமிர், தரணியில் உனக்கு எவர் நிகர். தமிழா தமிழா தலைநிமிர், தரணியில் உனக்கு எவர் நிகர். உலகோர் போற்றும் முன்மொழி, உலகம் ஒழிக்கும் உன்மொழி தாய்மொழி. உலகோர் போற்றும் முன்மொழி, உலகம் ஒழிக்கும் தாய்மொழி. தாய்வழி வந்த மொழி, தந்தை ஒளி தந்தமொழி. தாய்வழி வந்த மொழி, தந்தை ஒளி தந்தமொழி. ஆள் போல் சொல் காக்கும், பால் போல் பசி நீக்கும். ஆள் போல் சொல் காக்கும், பால் போல் பசி நீக்கும். தமிழா தமிழா தலைவர், தரணியில் உனக்கு எவர் நிகர். 1000 ஆண்டுகள் முன்னே அலைகள் கட்டிய முன்னோர், ஆலயம் 1000 வளர்த்து ஓவியம் 1000 வரைந்தார். 1000 ஆண்டுகள் முன்னே அலைகள் கட்டிய முன்னோர், ஆலயம் 1000 வளர்த்து ஓவியம் 1000 வரைந்தார். அகமும் புறமும் பிரித்து கூறும் 400, நகமும் சதையால் சேர்ந்து வளரும் அது மேகலை காப்போம். அகமும் புறமும் பிரித்து கூறும் 400, நகமும் சதையும் சேர்ந்து வளரும் சிலம்பு மேகலை. மாண்டார் வாழ்வை மதிப்பு கூட்டம் திருக்குறள், வேண்டார் வாழ்வை மாற்றி அமைக்கும் கொண்டை வேந்தன். மாண்டார் வாழ்வை மதிப்பு கூட்டம் திருக்குறள், வேண்டார் வாழ்வை மாற்றி அமைக்கும் கொண்டை வேந்தன். பயிருக்கும் உயிர் உண்டு பல்லுயிர் காப்பாய் அறம் கொண்டு. தமிழா தமிழா தலைநிமிர், தரணியில் உனக்கு எவர் நிகர். பயிருக்கும் உயிர் உண்டு பல்லுயிர் காப்பாய் அறம் கொண்டு. பசிப்பினியே பெரும்பினி, பசிப்பினி நீக்க முன்னோர் சொன்னார். பசிப்பினியே பெரும்பனி, பசிப்பினி நீக்க முன்னோர் சொன்னார். தொல்காப்பியம் படிப்போம், நல்காப்பியம் படைப்போம். தொல்காப்பியம் படைப்போம், நல்காப்பியம் படைப்போம். ஐவகை நிலமும் நீ கைவை மாறும். ஐவகை நிலமும் நீ கை வைத்தால் மாறும். தமிழா தமிழா தலைநகர், தரணியில் உனக்கு எவனுகள். நன்றி, வணக்கம். அடுத்து அழைக்கின்ற கவிஞர் மாலத்தி அவர்கள். தமிழா தலைநிமிர். அந்நிய முதலீட்டிற்கு அடகு வைத்தாய், இழந்தோம் இயற்கை வளங்களை. அந்நிய தேசத்திற்கு சென்றாய், கலை செல்வங்களை தேடி. அழைத்து வந்ததோ ஆக்கல்லி நோயும் ஆக்கிரமிப்பு கலைச்செடிகளும். போட்டி தேர்விற்கு போட்டியிடுவதும் இல்லை, வந்தாரை வாழ வைத்து வாழ வழி தேடும் என் தமிழா. வீர விளையாட்டு உனது அடையாளம், வலைதள விளையாட்டில் விழுந்து விட்டாயே. விளையாட பிள்ளை இல்லை, காத்திருக்கின்றாய் கருத்தரிப்பு மையத்தில் கணினி விளையாடி. அலைபேசியில் மூழ்கியதால் செல்லரித்தது புத்தகம், செம்மொழியை தவிர்த்து பிறமொழியில் அசத்தம் என் தமிழா ஏன் தமிழா. 12 மணிக்கு பிறந்த நாள் கொண்டாட்டம், நடுஇரவு பிரியாணி என்று சமைத்தது 7 விசில் உணவு. பல்லுக்கும் வேலை இல்லை, உடலுக்கும் வேலை இல்லை. கல்லீரல் கண்ணீர் வடிக்கின்றது, கண்டவற்றை உள்ளே தள்ளுவதால் என்ன சுரப்பதென்று. இயற்கை உபாதையும் செயற்கை மருந்தாலே வெளியேற்றம், உள்ளே சென்றதோ துரித உணவு. பகலிரவு அறியாத ஆட்டம் ஏன் தமிழா என் தமிழா.
மலையை காணவில்லை, மலைத்து நிற்கின்றேன். வாயில் படியில் அம்மிக்கல்லும் மொட்டை மாடியில் அரவைக்கல்லும் தடயமாய் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தேன். நாகரிகம் என்ற பெயரில் நவீனம் என்ற போர்வையில் இயற்கை போர்வையை இழந்து விட்டாயே என் தமிழா, ஏன் தமிழா? இழந்தது போதும், இருப்பதை காப்பாற்ற புறப்படு என் தமிழா. இன்னும் தயக்கம் ஏன் தமிழா, இன்னும் தயக்கம் ஏன் தமிழா? நன்றி, வணக்கம். பொன்ராஜ் அவர்கள் தன்னுடைய கவிதையை கையில் வைத்துக் கொண்டு நீண்ட நேரம் காத்துக் கொண்டிருக்கிறார். பொன்ராஜ் அவர்களை கவிதை பாட அன்போடு அழைக்கிறோம். படை தோற்கின் எப்படை வெல்லும், இன்று நேற்றல்ல என்றும் ஒலிக்கும் இக்குரல். இக்குரல் தமிழுக்காக ஒலிக்க வேண்டும். இதுவே தாரக மந்திரம். தமிழா தலைநிமிர், தமிழன் என்று சொல்லு, தலை நிமிர்ந்து நில்லு. தரம் நிறைந்த நம் தமிழ், தெவிட்டாத தமிழ். தமிழ் கூறும் நல்லுலகமும் போற்றுமே நம் தமிழ். தமிழ் சங்கத்தால் வளர்க்கப்பட்டது நமது தமிழ். காவியங்கள் காப்பியங்கள் நாம் கண்டோம், காணி நிலமும் காக்க பொழிந்தான் கட்டபொம்மன். கண்டோம் செக்கிழத்த செம்மல் நம் தமிழ் மண்ணில். காணும் இடமெங்கும் தமிழ் பாரதியின் குரல் ஒளி. நான்மாத கூடலில் கண்டோர் தமிழ்ச் சங்கம் அன்று. நாம் காண்கிறோம் இப்போது இலக்கியமும் வளர்கிறது. நன்மிகு இலக்கிய போட்டிகளும் காண்கிறோம் இப்போது. நாளொரு மேனியும் பொழுதொரும் வண்ணமுமாகவே அன்று நாட்டிற்காக தமிழுக்காக பொங்கி எழுந்தன. அத்தமிழின் தாக்கமே 1967 இந்திய எதிர்ப்பு போராட்டம். அத்தகைய போராட்டத்தின் தழும்பு மறைய வேண்டாம். அதனால் முழங்குகிறேன் தமிழாய் தலைநிமிர் என்று. வளரும் தமிழ் நம் தமிழ் என்றாலும் மெத்தனம் என்று வந்தால் அவ்வளர்ச்சியிலும் தொய்வு உண்டாகும் அல்லவா? வளரும் தமிழ் மேலும் வளர தமிழாய் எழு, தலை நிமிர். வளர்ப்போம் நம் தமிழை, தமிழ் தாய் மனம் குளிர என்று கூறி வாய்ப்பு கொடுத்த நிர்வாகிகளுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம். கவிதை பாட சுவாதி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். தலை நிமிர், உனக்கே உள்ள தனி திமிர். நீ தலை நிமிர்ந்தால் உலக நாடுகள் தலை கவிழ்க்கும். நீ தலை நிமிர்ந்தால் உலக நாடுகள் தலை கவிழ்க்கும். உனது வீரத்தை சொல்ல காளையின் கொம்புகள் போதும். உனது அன்பை சொல்ல விருந்தோம்பல் போதும். உனது அறிவை சொல்ல இலக்கண இலக்கியங்கள் போதும். தமிழா, தலை நிமிர்ந்து சிங்க நடை போடு. உன்னை நகையாடும் கள்வர்களிடம் சொல். தென் கோடியில் பிறந்த மொழி உலகோடி கிடப்பதை சொல். உலகின் மூத்த மொழி தமிழனிடமே பிறந்தது என்று உரக்கச் சொல். தலைமுறைகள் மாறினாலும் தலையான முறைகள் இம்மண்ணை விட்டு மாறவில்லை. உனது திறமையை அழிக்கவே பல பல மோசடிகள், அவை அரங்கேற்றம் இல்லாமலே நர்த்தனம் ஆடுகின்றன. உள்ளங்கையில் உள்ள உலகை நீ தலைகுனிந்து ரசிக்கும் போது உனக்கான உடைமைகளை பறிக்க இங்கோர் சூழ்ச்சி தவம் கிடக்கிறது. தமிழா, கவனம் கொள். நீ தலை நிமிர்ந்து நடைபோடும் போது கற்கள் வீசக்கூடும். அதை பூமாலை என அணிந்து கொண்டு சிகரம் என நிமிர்ந்து நின்று சிங்கார பாதையில் செல். தமிழா, தலை நிமிர். நன்றி, வணக்கம். நம்மை மகிழ்விக்கின்ற ஒரு அற்புதமான கவிஞர் ராம வேதநாயகன். தமிழா, உனக்கோர் அன்பு உண்டு. தமிழா, நல்லதோர் பண்பு உண்டு. கமழும் வகையில் குணம் உண்டு. காணும் நெஞ்சில் மனம் உண்டு. அமைந்த நூல்கள் பல உண்டு. ஆய்ந்த நூல்கள் பல உண்டு. சமைத்த நூலில் கலை உண்டு. சார்ந்து பயின்றால் நலம் உண்டு.
தலையே நிமிர்ந்து வாழ்ந்திடடா, தலையாய் தமிழை காத்திடடா, கலையை என்றும் வளர்த்திடடா, தனிமாய் பாடி நிமிர்ந்திடடா, அலையா நெஞ்சம் பெற்றிடடா, ஆன்ற ஆய்வு செய்திடடா, தலையே போதும் நிலைவரினும் தமிழை காக்க துடித்திடடா, வயிறே பற்றி போனாலும் மண்ணத் தமிழை காத்திடடா, உயிரே போதும் நிலைவரினும் உண்மை தமிழை காத்திடடா, மேன்மை தமிழுக்கு ஒன்று என்றால் நாடி ஓடி பறந்திடடா, வியப்பாம் தமிழே நம்முயிரே வீறு கொண்டு தலை நிமிர்வாய். தமிழா தலைநிமிர், தமிழா நெஞ்சம் நிமிர், தமிழா நேர்மைக்கு தோள் கொடு, தமிழா கொடுங்கோன்மை தவிர, தமிழா அநீதி கண்டு பொங்கி எழு, தமிழா தமிழ் அன்னை தாழ் வணங்கு, தமிழா ஆணவம் கொள்ளாதே அடங்கியிரு, தமிழா தமிழை வளர்த்து பெருமை கொள். அனைவருக்கும் வணக்கம், நன்றி. அடுத்து வருகின்ற கவிஞர் அருணாதேவி அவர்கள். வணக்கம். கவி பேரரசர்கள் இருக்கும் அவையில் கவிதை துறையில் முதல் முறையாக நான். தமிழா, உனது சிறப்பை என்னவென்று கூறுவேன். அமிழ்து அமிழ்து என்று சொல்லும் பொழுது தமிழ் தமிழ் என்று எப்படி இனிக்கின்றதோ, அமிழ்து அமிழ்து என்று சொல்லும் பொழுது தமிழ் தமிழ் என்று எப்படி இனிக்கின்றதோ, கடுகள வேணும் என் தமிழை கற்றதில் அமிழ்தை விட சுவைக்கின்றது, கடுகள வேணும் என் தமிழை கற்றதில் அமிழ்தை விட சுவைக்கின்றது. எழுத்தும் சொல்லும் எம்மொழியிலும் இருக்க, எழுத்தும் சொல்லும் எம்மொழியிலும் இருக்க, தமிழன் வாழ்வியலுக்கு வகுத்தானாம் பொருள், தமிழன் வாழ்வியலுக்கு வகுத்தானாம் பொருள். இதைவிட வேறு என்ன சிறப்பை பெற்றுவிட போகிறோம் நாம்? 2 அடிகளால் முப்பாலாம் திருக்குறளை நாற்பொருளோடு நற்கருத்துக்களை கூறும் மொழி எம் தமிழ் மொழி. பக்தி சுவையில் 12 திருமுறைகளாய் பெருமையும் சிறுமையும் இருகாப்பியமாய் இருக்க, பெருமையும் சிறுமையும் இருகாப்பியமாய் இருக்க, சிலம்பும் மணியும் அணியழகு செய்கின்றனவே, சிலம்பும் மணியும் அணியழகு செய்கின்றனவே. அறம் கூறும் கீழ்கணக்கும் அருமருந்தாகும் நானார்ப்பதும் என் தமிழின் சிறப்பை கூறும், அறம் கூறும் கீழ்கணக்கும் அருமருந்தாகும் நானார்ப்பதும் என் தமிழின் சிறப்பை கூறும். நட்பிற்கு இலக்கணமாய் கபில பரண அவ்வை அதியனும், நட்பிற்கு இலக்கணமாய் கபில பரண அவ்வை அதியனும், காதலுக்கு இலக்கணமாய் அம்பிகாபதியும் அமராவதியும் சிறப்பிருக்க, காதலுக்கு இலக்கணமாய் அம்பிகாபதியும் அமராவதியும் சிறப்பிருக்க, தமிழுக்காக நந்திவர்மன் மாண்ட கதை நாடறியும், தமிழுக்காக நந்திவர்மன் மாண்ட கதை நாடறியும். என் மண்ணில் பிறந்ததே என் தலை நிமிரச் செய்யும், இம்மண்ணில் பிறந்ததே என் தலை நிமிரச் செய்யும். தமிழே உன் சிறப்போ சிறப்பு, தமிழே உன் சிறப்போ சிறப்பு. அனைவருக்கும் நன்றி. அடுத்து வருகின்ற கவிஞர் லட்சுமி அவர்களை அன்போடு கவிதை பாட அழைக்கின்றோம். தமிழா தலைநிமிர், அகிலமாலும் தமிழ் மொழியே எங்கள் அடுத்த தாயும் ஆனாயே, கருவறையில் இடம் தந்தால் என் தாய், எங்கள் விழியறையில் ஒளி கொடுத்தாய் நீ. அன்னை மொழி நீ என்றோ, என்னை ஆளும் மொழியும் நீ என்றோ, உன்னையான மொழிவதாலே எந்தன் உயிரும் மகிழ்கிறது மண்மேலே. முச்சந்தம் கண்டவளே, முத்தமிழாய் சிறப்பவளே, உன்னை வெல்ல இனி இங்கே ஒரு மொழியும் உண்டோ சொல். மொழிக்கு முதலாய் பிறந்தாலும் முதுமை என்று உனக்கில்லை, கன்னித்தமிழாய் சிறக்கின்றாய், காலம் கடந்தும் வாழ்கின்றாய். எத்தனை பிரளயம் வந்தாலும் என் தமிழே உனக்கிறப்பில்லை. சாகாவரம் பெற்றவள் நீ, சங்கம் போற்றும் தமிழ் தாயே, பல வீர மறவர்களை பெற்றதனால் இன்று வீறு கொண்டு நிற்கின்றாய். செம்மொழியாய் சிறக்கின்றாய், எங்கள் சித்தமெல்லாம் இணைக்கின்றாய். அகத்தியன் கண்ட அமுதம் நீ, அயலவர் போற்றும் தமிழ் அமுதும் நீ. கம்பன், வள்ளுவன், பாரதி என கவிபாடும் பாவலர் எல்லாம் உந்தன் புகழ் பாடிடவே உலகில் வாழ்ந்து சென்றார்கள். இணையில்லா என் தமிழே, வேறு இணையேது உனக்கிங்கே. எத்தனை மொழிகள் வந்தாலும் எம்மொழி போல் இனி வேறுண்டோ, எத்தனை மொழிகள் வந்தாலும் எம்மொழி போல் இனி வேறுண்டோ. பெருமை மிகு தமிழ் மொழியை பெற்றோம் என்று தோல் தட்டிக்குள், பெருமை மிகு தமிழ் மொழியை பெற்றோம் என்று தோல் தட்டிக்குள். உயிர்மொழியே உனை போற்ற ஒரு பிறவி போதாது, காலம் கருதி முடிக்கின்றேன் கன்னித்தமிழே நீ வாழியவே. உயிர் கொடுத்தும் துணிந்துரைத்தே உனக்கு நிகர் நீ என்று, தமிழ் மொழிக்கு ஏது நிகர். தமிழா நீ தலை நிமிர். வாய்ப்புக்கு நன்றி. அடுத்து வருகின்ற கவிஞர்
ஆறுமுகம் அவர்கள். தமிழ் இன போர்வையின் தலைக்குனிவு மதுக்கடையில் தள்ளாடும் தமிழகம் தலை நிமிர்ந்து வாழ்ந்திடுமா? தமிழின போர்வையின் தலைக்குனிவு மதுக்கடையில் தள்ளாடும் தமிழகம் தலை நிமிர்ந்து வாழ்ந்திடுமா? தலை நிமிர்ந்து வாழ்ந்திட தன்மானம் காத்திட தமிழகமே எழுந்திரு, தலைக்குனிவை தடுத்திடு. உறவாடி கெடுக்கின்ற உணர்த்தகம் குடிப்பகத்தில், உறவாடி கெடுக்கின்ற உணர்த்தகம் குடிப்பகத்தில் குடித்துவிட்டு கூறிழிந்தால், குடும்பம் சீரழிந்தால் தள்ளாடும் தமிழகம் தலை நிமிர்ந்து வாழ்ந்திடுமா? தமிழினமே எழுந்திடு, தலைக்குனிவை தடுத்திடு. பொருள்வழி போதைக்கு பூட்டுதனை போட்டுவிட்டு, பொருள்வழி போதைக்கு பூட்டுதனை போட்டுவிட்டு மதுவழி போதைக்கு மடைமாற்றம் செய்கின்ற, பொருள்வழி போதைக்கு பூட்டுதலை போட்டுவிட்டு மது வழி போதைக்கு மடைமாற்றம் செய்கின்ற மாமணியின் மன்றாடல், மாமணியின் மன்றாடல் மகிழ்வுக்கு வித்துமா? தமிழகமே விளைத்திரு, தலைக்குனிவை தடுத்திடு. தீங்கென தெரிந்தும் விற்கின்ற கொடுமையும், தீங்கென தெரிந்தும் விற்கின்ற கொடுமையும், தீங்கென தெரிந்தும் குடிக்கின்ற கொடுமையும், தீங்கென தெரிந்தும் விற்கின்ற கொடுமையும், தீங்கென தெரிந்தும் குடிக்கின்ற கொடுமையும் கூட்டணி அமைத்து கோழையத்தை சீரழித்தார். கூட்டணி அமைத்து கோழையத்தை சீரழித்தால் தன்மான தமிழகம் தலை நிமிர்ந்து வாழ்ந்திடுமா? தன்மான தமிழகம் தலை நிமிர்ந்து வாழ்ந்திடுமா? தமிழிடமே எழுந்திரு, தலைக்குனிவை தடுத்திடு. கனிமவள சுரண்டலும், கனிமவள சுரண்டலும் கையூட்டு சுருட்டலும், கற்பியல் சுரண்டலும் களவியல் சுருட்டலும், கனிமவள சுரண்டலும் கையூட்டு சுருட்டலும், கற்பியல் சுரண்டலும் களவியல் சுருட்டலும், பகுத்தறிவு சுரண்டலும் பள்ளத்து தூக்கினார், பள்ளத்து தூக்கினார். தரணி புகழ் தமிழகம் தலை நிமிர்ந்து வாழ்ந்திடுமா? ஜாடா போட்டான். கனிமவள சுரண்டலும் கையூட்டு சுருட்டலும், கற்பியல் சுரண்டலும் களவியல் சுரண்டலும், பகுத்தறிவு சுரண்டலும் பள்ளத்து தூக்கினால் தரணி புகழ் தமிழகம் தலை நிமிர்ந்து வாழ்ந்திடுமா? தமிழகமே எழுந்திரு, தலைகுனிவை தடுத்திடு. சாதிவாரி கணக்கெடுப்பில் சமத்துவம் தலைத்திட, சாதிவாரி கணக்கெடுப்பில் சமத்துவம் தலைத்திட நீதித்துறை சொல்லியும் சதித்துறை கேட்கவில்லை. சாதிவாரி கணக்கெடுப்பில் சமத்துவம் தலைத்திட நீதித்துறை சொல்லியும் சதித்துறை கேட்கவில்லை. சமூக நீதி பூக்கவில்லை, சட்டத்துறை காக்கவில்லை. அவரவர் உரிமையை அவரவர் அடைந்திட, அவரவர் உரிமையை அவரவர் அடைந்திட தமிழகமே விழித்தெழு, தலை நிமிர்ந்து வாழ்ந்திடு. தலைக்குனிவு போதையில் தள்ளாடும் தமிழகம், தலைக்குனிவு போதையில் தள்ளாடும் தமிழகம் தலை நிமிர்ந்து வாழ்ந்திடவே, தலைக்குனிவு போதையில் தள்ளாடும் தமிழகம் தலை நிமிர்ந்து வாழ்ந்திடவே. தமிழா தமிழா எழுந்திரு, திருக்குறள் பாதையில் திருநாளை வென்றெடுக்க, திருக்குறள் பாதையில் திருநாளை வென்றெடுக்க தமிழா தமிழா விழித்திரு, தமிழா தமிழா விழித்திரு, தலை நிமிர்ந்து வாழ்ந்திடு. தமிழா தமிழா விழித்திரு, தலை நிமிர்ந்து வாழ்த்திடு, வாழ்ந்திடு. நன்றி, வணக்கம். வணக்கம். என் பெயர் சத்யசாந்தி. எழு தமிழா எம் தமிழா, மண்ணின் மைந்தர்கள் நாம், மலைக்கே இருத்தல் தகுமோ? ஓட்ட பந்தயம் அல்ல உலகம், ஒருவரை தாண்டி ஒருவர் ஓட. எனில் அசையும் பொருளில் தான் உயிர் இருக்கும். உயிர் இருக்கும் ஒவ்வொரு தமிழர் இறுதி மூச்சு வரை தமிழும் வாழும் உண்மை, வெறும் கட்டுக்கதை அல்ல. ஆதி முதல் தோன்றிய தமிழ், நம்ம அகமெங்கும் நிறைந்த தமிழ், பாரில் எங்கும் தழைத்தோங்க நம் தமிழர் தலைகள் என்றும் தலை நிமிர்ந்து நடக்க. தமிழா எழு, தமிழா எழு, உறங்குவது போதும் விழித்துக்கொள், நான் அறிவேன் உன் கனவிலும் நனவிலும் தமிழ்தான் உன்னை ஆள்வது. அகமகிழ் தமிழா, அவனியெங்கும் நம் இனத்தின் மாண்பு பறைசாற்ற, நம் இனத்தின் சிறப்பை அரியணை ஏற்றி அலங்கரிக்க யாவரும் உண்டு மறவாதே, மறந்தும் இதனை இருக்காதே. சிறந்து தழைத்து வளர்ந்துவிட்ட எம் மொழி இனி நான் என்ன செய்ய? மலைக்காதே. ஆலமரம் பழுதுபட்டாலும் விழுதுகளை தாங்கும் புதுக்கிளைகள் நிரப்பி இளையோரை நம் வசம் ஈர்த்துவா, இசைந்தே அவர் வசம் நம் இனப்பெருமை பேசு, தமிழின் சிறப்பை உணர்த்து,
தமிழன் எப்படி உயர வேண்டும்? அழகாக பேசு, விழிகளை நோக்கி விவாதி. கதைகள் பேசி வளர்ந்ததல்ல நம்மொழி, பிறரை அழித்து வளர்ந்ததல்ல நம்மொழி. அழிந்தாலும் உயர்ந்தது என கூறிக்கொள்வது அல்ல, பிறர் அழிந்தாலும் நான் உயர்ந்தது என கூறிக்கொள்வது அல்ல நம்மொழி. அறத்தை அகத்தில் கொண்டு மரத்தை மானமாக கொண்டவர்கள் நம் வீர தமிழர்கள். பழமை என்று தள்ள வேண்டியது இல்லை, நாம் தமிழர்களை பழமைவாதி என்று தள்ள வேண்டியது இல்லை. அதை உரம் என ஊற்றி என்றும் செழிப்புடன் கட்டி காப்பாற்று. எழு தமிழா, என் தமிழா, நம் மொழி தழைத்தோங்க, நம் இனம் செழித்தோங்க. உங்கள் பங்களிப்பு 1000 பொன் போலும் சிறப்பு. 1000 சூரியன் தரும் மொழியின் வெளிச்சம் ஒளிரட்டும். நம் செந்தமிழ் தீப்பிழம்பு மீது பட்டு பொசுங்கி எரியட்டும். அதை எதிர் திசையில் வைத்து செய்யும் மனிதர்களையும் பிறரையும். தமிழ் மொழி பரவட்டும், தரணி எங்கும் ஒளிரட்டும். எழு தமிழா, எழு தமிழா. நன்றி. கவிதைப்பாளர் பாலமுருகன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அவனியிலே மிந்தி பிறந்த கொடி, பவனி வரும் பார் முழுவதும் மூத்தக்குடி, சிந்து நாகரிகம் கண்ட கொடி, சித்த மருத்துவமும் தந்த கொடி, செந்தமிழர் மரக்குடி, சங்கம் வளர்த்த தமிழ் குடி, சென்னல் சாகுபடி செய்த கொடி, செம்மாந்த உழவர் பெருங்குடி, செம்மாந்த உழவர் பெருங்குடி, விண்ணையும் மண்ணையும் ஆய்ந்த கொடி, பொன்னையும் பொருளையும் உலகிற்கு தந்த கொடி, காப்பியங்கள் காவியங்கள் கண்ட கொடி, காவிரிக்கு அணை கண்ட கொடி, கடலில் களமிட்ட இந்த கொடி, கடல் கடந்தும் வென்ற சோழக்குடி, வள்ளுவரும் வள்ளலாரும் வந்த கொடி, வளமை பொருந்திய தமிழ் குடி. தமிழா, உன்னிடம் இல்லாதது எதுவும் இல்லை, தமிழர் சொல்லாததும் எதுவும் இல்லை. தலை குனிந்தது போதும் தலை நிமிர்ந்தடா, தலை குனிந்தது போதும் தலை நிமிர்ந்தடா, தலை நிமிர்ந்திடடா தமிழா. மதுபோதையில் மாய்ந்தது போதும் மயக்கம் தெளிந்துவா தமிழா, தலை நிமிர். நன்றி, வணக்கம். நீண்ட நேரமாக காத்துக் கொண்டிருக்கின்ற உமா மகேஸ்வரி அவர்களை அன்போடு கவிதை பாட அழைக்கின்றோம். அகிலத்தை ஆளப்போகும் தமிழா, உலகமெங்கும் சொந்தமென உன் கூட்டம் சொன்ன அன்பு வழியில் நட. ஈரில்லா செயல்திறன் கொண்டவன் நீ, மதி மயக்கும் மதியில் மயங்கி தலை தாழாதே. மதி மயக்கும் மதியில் மயங்கி தலை தாழாதே. தலை தாழ்த்தும் எந்த செயலும் செய்யாதே. உனக்கான கடன் இதுவல்ல, அறத்திற்கும் மரத்திற்கும் காவலுக்கும் பக்திக்கும் பண்பாட்டிற்கும் சொந்தக்காரன் நீ. மனத்தின்மை கொண்டு போர் களத்திலும் அறம் திரள்வா மறவன் நீ. வீறு கொண்டு ஏரினை அடக்கும் அருந்திரள் ஆளுமை நீ. உன் பெருமை கண்டு கல்லும் கனிந்து தானே சிலை வடிக்கும். உன் பெருமை கண்டு கல்லும் கனிந்து தானே சிலை வடிக்கும். தமிழ் கேள்வியாய் தேடலை விரிவுபடுத்தி பழங்கதைகள் விடுத்து தமிழ் அன்னையை 5 இலக்கணத்தால் அழகுற செய். விண்ணையும் மண்ணையும் இணைக்கும் பாரம் நீ. நெஞ்சில் உரம் கொண்டு தமிழனென்று தலை நிமிர்ந்து சொல். கற்காலமோ இக்காலமோ எதிர்காலமோ எக்காலமும் வீடு நடை போடு. தரணி போற்ற வாழு தமிழா, தலை நிமிர். தமிழா, தலை நிமிர். வணக்கம். அடுத்து வருகின்ற கவிஞர் நெல்லிக்கொல்லையிலிருந்து வருகை தந்திருக்கின்ற லதா அவர்களை கவிதை பாட அன்போடு அழைக்கின்றேன். நல்லவன் தன்னை உலகிலுக்கே தந்து வான்புண்ணுகள் கொண்ட தமிழா, நீ தலை நிமிர். முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி, மயிலுக்கு போர்வை கொடுத்தான் வேகன். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடியார் வள்ளலார். அதியமானுக்கு சாகா வரம் பெற்ற நெல்லிக்கனியை கொடுத்தால் அவை பிராட்டி. என்னே பாசம், என்னே வல்லத்தன்மை. அத்தகைய பாச பிணைப்பான பரம்பரையில் வந்த நீ தமிழண்டா, தலை நிமிர். கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு. அத்தகைய தமிழ்நாட்டில் பிறந்த புதல்வன் நீ தமிழண்டா, தலை நிமிர். முதல் நாள் போரில் தமையனை இழந்தாள், 2ஆம் நாள் போரில் கணவனை இழந்தாள், 3ஆம் நாள் போர் வந்தது. தன் ஒரே மகனை நெற்றியில் திலகமிட்டு வேலினை கையில் கொடுத்து முத்தமிட்டு வெற்றியோடு வாமகளை என போருக்கு அனுப்பினாள் வீரத்தாய். அத்த
வீர பரம்பரையில் வந்த நீ தமிழண்டா தலை நிமிர். தமிழன் என்ற ஒரு இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு சிறப்புண்டு. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. நிமிர்ந்தல்லவா நின்றான் உலக செஸ் போட்டியில் உன்னதமாய் விளையாடி உலக கோப்பையை உலகிற்கே பரிசளித்து உன்னத புதல்வன் நம் தமிழன் அல்லவா. தமிழா நீ தலை நிமிர். வந்தவர்களை எல்லாம் வாழ வைக்கும் தமிழா, நீ சென்ற இடமெல்லாம் சிறப்படைகின்றாய். தமிழா நீ தலை நிமிர். தமிழா நீ தலை நிமிர். நன்றி, வணக்கம். தமிழா தலைநிமிர், தமிழா தலைநிமிர், தரணியை வென்றிட்ட தமிழா தலைநிமிர். உலக பொதுமறை தந்த வள்ளுவன் தமிழன், உயர்வான ராம காதை படைத்த கம்பனும் தமிழன், பலகருத்தை ஒரு வரியில் படைத்த அவ்வையும் தமிழன், பக்தி கலந்த விடுதலை பாடிய பாரதியும் தமிழன், பகுத்தறிவு கொள்கையை பாடிய பாரதிதாசனும் தமிழன், பகவானை ஜோதிவாய் கண்ட வள்ளலார் தமிழன், ஜெகத்தினிலே நாகரிகத்தில் மூத்தவன் தமிழன், சிறப்பான இலக்கண இலக்கியத்தை படைத்தவன் தமிழன், சிற்பக்கலை கட்டிடக்கலை சிறந்து விளங்கியவன் தமிழன், கற்புக்கரசி கண்ணகிக்கு காவியம் கண்ட இளங்கோஅடிகள் தமிழன், இமயம் முதல் குமரி வரை வெற்றி கொடி நாட்டியவன் தமிழன், சமயம் பல இருந்தும் சமத்துவமாய் வாழ்பவன் தமிழன், சமயம் பல இருந்தும் சமத்துவமாய் வாழ்பவன் தமிழன், மயிலுக்கு போர்வை தந்து புல் போக்கிய மன்னன் மேகனும் தமிழன், உயிரான முல்லைக்கொடி படல உயர்வான தேர் தந்த மன்னன் பாரியும் தமிழன், யாழ் மீட்டும் பாணர்க்கு நிலம் கொடுத்து வறுமை போக்கிய மன்னன் ஓரியும் தமிழன், நண்பர்கள் வாழ்வுக்கு வசதிகளை வாரி வழங்கி வளமான வாழ்வை தந்த மன்னன் நள்ளியும் தமிழன், நூற்றாண்டு வாழ அவ்வைக்கு நெல்லிக்கனி கொடுத்த மன்னன் அதியமான் தமிழன், இரவலருக்கு யாராலும் பூமியை பரியை வழங்கியவன் மன்னன் காரியும் தமிழன், யாராலும் பெற முடியாத நீல நாகமணி கல்லை இறைவனுக்கு அளித்த மன்னன் ஆயும் தமிழன். அடுத்து வருகின்ற கவிஞர் பெயரிலே கவிதை தாங்கி கவி பாலனாக வருபவர். தமிழா அன்புக்கு அடிபணி, அநியாயத்துக்கு அடிபணியாது. தமிழா அன்புக்கு அடிபணி, அநியாயத்திற்கு அடிபணியாது. ஆர்வத்தை தமிழுக்கு அர்ப்பணி, உன் ஆர்வத்தை தமிழுக்கு அர்ப்பணி, உன் ஆணவத்தை அதையோடு நீக்கினி. இயல்பாக இரு நீ இன்பமாக இருந்திடாமே இனி, இயல்பாக இரு நீ இன்பமாக இருந்திடாமே இனி. ஈட்டுவது மட்டுமேவா பணி, ஈகளுடனே பணியை கொஞ்சம் கவனி. ஈட்டுவது மட்டுமேவா பணி, ஈகளுடனே பணியை கொஞ்சம் கவனி. உண்ணுவதற்காக மட்டுமே உழைக்காது, ஒரு நிறைவுக்காகவும் உழை. உண்ணுவதற்காக மட்டுமே உழைக்காது, ஒரு நிறைவுக்காகவும் உழை. ஊக்கத்துடன் உழைத்தாலே ஊக்கத்துடனே உழைத்தாலே தம் ஊரும் தமிழனிவரும் தமிழா தலைநிமிர். தமிழா என்றுமே சிறக்க வேண்டும் உமது பணி. தமிழா என்றுமே சிறக்க வேண்டும் உமது பணி. என்றுமே கிடைத்திட வேண்டும் வெற்றி கனி. ஏற்றங்கள் பல பெற்றிடவே நீ ஏங்கிடுமே எங்கள் இதயம் இனி. ஏற்றங்கள் பல பெற்றிடவே நீ ஏங்கிடுமே எங்கள் இதயம் இனி. ஐம்பெரும் காப்பியங்களுமே தமிழனின், ஐம்பெரும் காப்பியங்களுமே தமிழில் 5 பெரும் வெற்றி கோப்பைகளே. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமை நீங்கினால் நமக்கு தாழ்வு. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமை நீங்கினால் நமக்கு தாழ்வு. ஓங்குக தமிழனின் புகழ், ஓராங்குடனே தமிழா தலைநிமிர். ஓங்குக தமிழனின் புகழ், ஓராங்குடனே தமிழா தலைநிமிர். அவ்வை வள்ளுவர் தமிழை பாரு, இனி அவ்வை வள்ளுவர் தமிழை பாரு, இனி அவதாரியாக தமிழா தலைநிமிர். என்றும் அன்புடன் வாழ்வுடன் என்னுடைய வாய்ப்பை நன்றி. அடுத்து சுமித்ரா தேவி அவர்கள். தமிழா தங்க தமிழா, தரணி போற்றும் தங்க தமிழா, அன்னை தமிழில் தாளாட்டுவாய், அன்னை தமிழில் தாளாட்டுவாய். ஆன்றோர் பகர்ந்த மொழியை பழகிடு, ஆன்றோர் பகன்ற மொழியை பழகிடு. ஆன்மீகம் வளர்த்த மொழி, அறிஞர்கள் வாழ்வை வளர்த்த மொழி. ஆங்கிலத்தை பேச தவிப்பாய், ஆங்கிலத்தை பேச தவிப்பாய். அந்நியரின் மொழி வளர்ச்சி வளர்த்திடாதே, அந்நியரின் மொழியை வளர்ச்சி வளர்த்திடாதே. தமிழில் மொழியை வளர்ப்பாய், போற்றும் மொழியை வளர்ப்பாய்.
பேசுவாய். தமிழா, பொன்னேத்தாய் போற்றி எழுதப்பட வேண்டிய சுகந்த சாகத்தை தடுத்த பாரதியின் கனவுகளையும் இங்கே நினைவிருத்து தமிழா, தமிழனாக வாழ முயற்சி செய். சுதந்திரம் உன் பக்கம் இருக்கிறது. தமிழா, உன் சுதந்திரம் உன் பக்கம் இருக்கிறது. இவ்வாய்ப்பளித்தமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சிறப்பான கவிதைகள் ஏறத்தாழ 20-21 பேர் ஒரு நல்ல கவியரங்கம். சிறப்பான கவிதைகளை அரங்கத்தில் தந்த அத்தனை கவிஞர் மக்களுக்கும் மீண்டும் அரங்கம் நிறைந்த உங்கள் வாழ்த்துக்களை காணிக்கையாக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். 40 ஆண்டுகளுக்கு முன் நான் எழுதிய கவிதை இலங்கை நிகழ்வுக்காக. 8 திக்கும் தன்பெருமை கொட்டடித்து காட்டியவன் இலங்கையிலே சுட்டுக் கொல்லப்படுகிறான் என கலவரத்தில் நந்தமிழன் சாகிறான். கொஞ்சிமயில் வஞ்சியரும் பிஞ்சுதழு குழந்தைகளும் சிங்களவர் காலடியில் நாய்கிறார். கொஞ்சிமயில் வஞ்சியரும் பிஞ்சுதழு குழந்தைகளும் சிங்களவர் காலடியில் நாய்கிறார். அதை அங்களோர் அரசம் வந்து ரசிக்கிறான். கற்பழித்த தமிழ்ச்சியை கலநிறுத்தி வீசுவதை கண்டுமிங்க தமிழ் முறை நிற்பதோ, கற்பழித்து தமிழ்ச்சியை கனல் நெருப்பி வீசுவதை கண்டுமிங்க தமிழ் முறை நிற்பதோ, தம் கைகள் தம்மை கட்டி சும்மா இருப்பதோ, விற்கொடியே விற்கொடியே மீன்கொடியே புலிக்கொடியே வாங்கிப்பெற இமயமென்ற உணவு வீரம் தாழ்ந்ததோ, இனி இணைப்போதும் நேரம் இல்லை பாய்ந்தது. எழுதமிழா எழுதமிழா எந்தமிழா கரிகாலா செஞ்சிட்டு வா நெடுஞ்செழியா புறப்படடா போருக்கு, தமிழ் நிலப்பெருமை காட்டுடா பாருக்கு. கொட்டும் இடி முரசடித்து கோலெடுத்து ஊது, கொட்டும் இடி முரசடித்து கோலெடுத்து ஊது, நீயும் 8 அடி வைத்து விட்டால் போதுமே அந்த இலங்கைத்திட்டு கடலடிகளில் மூழ்குமே, அந்த இலங்கைத்திட்டு கடலடிகளில் மூழ்குமே. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை கொஞ்சம் அழுத்தி